ஒரு காலத்தில் காடும் மலையும் சூழ்ந்த ஒரு ஊரில் ஒரு பழமையான சிவன் கோவில் இருந்தது. அந்த கோவில் மிகப்பெரியது, ஆனால் பக்தர்கள் மிக குறைவு. அந்த ஊரில் மௌனன் என்ற ஒருவன் வாழ்ந்தான். அவன் அதிகம் பேச மாட்டான், யாரிடமும் சண்டை போட மாட்டான், பெரிய பூஜைகளும் செய்ய மாட்டான். ஆனால் தினமும் கோவிலை சுத்தம் செய்வான். மாலை நேரம் வந்தால் வாடிய பூக்களை அகற்றுவான், தீபங்களை ஏற்றுவான், கோவிலின் வாசலில் அமர்ந்து கண்களை மூடி மௌனமாக இருப்பான். யாரும் அவனை பார்த்து இதன் என்ன பக்தன் என்று நினைக்கவில்லை. ஒரு நாள் கோவிலுக்கு பெரிய பண்டிதர்கள் வந்தனர். அவர்கள், வேதம் தெரியுமா, மந்திரம் சொல்லுவாயா, பூஜை விதி தெரியுமா என்று கேட்டார்கள். மௌனன் சிரித்தான், ஒன்றும் பேசவில்லை. அவர்கள் சிரித்தபடி சொன்னார்கள், மௌனம் பக்தி அல்ல, அறிவு இல்லாமல் தெய்வம் கிடைக்காது. மௌனன் தலைகுனிந்து சென்றான். அன்று இரவு கடும் புயல், மழை, இடி, கோவிலின் கூரை உடைந்து சிவலிங்கத்தின் மேல் நீர் கொட்டியது. மக்கள் யாரும் வரவில்லை, பண்டிதர்களும் இல்லை. அந்த இரவில் மௌனன் மட்டும் கோவிலுக்கு வந்தான். அவன் ஒரு பனைமர ஓலையை கொண்டு வந்து சிவலிங்கத்தின் மேல் வைத்தான். குளிரில் நடுங்கியபடி கைகளால் நீரை தடுத்தான். ஒரு சொல்லும் இல்லை, ஒரு மந்திரமும் இல்லை, கண்ணீருடன் மௌனம் மட்டும். அதிசயம்! அந்த கணம் கோவில் முழுவதும் ஒளி பரவியது. சிவலிங்கத்திலிருந்து சிவபெருமான் தோன்றினார். சிவனின் வார்த்தைகள், மௌனனே, நீ வேதம் சொல்லவில்லை, மந்திரம் உச்சரிக்கவில்லை, ஆனால் உன் இதயம் என்னை உச்சரித்தது. நான் எங்கும் இருக்கிறேன். அந்த நேரம் புயல், மழை நின்றது. உண்மை புரிந்த ஊர் மக்கள் அடுத்த நாள் வந்தார்கள். கதையின் நீதி: தெய்வம் சொற்களை பார்க்காது, சடங்குகளை பார்க்காது, உண்மையான அன்பை மட்டும் பார்க்கும்.